තෙල් ප්‍රශ්නයක් ඇවිල්ලා තියෙනවා. ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள். தற்போது எரிபொருள் பிரச்சினை உருவாகியுள்ளது. எங்களது அரசியல் எதிரிகள் என்ன கூறினாலும் இந்த பிரச்சினை சகோதரர் அனுர ஜனாதிபதியால் ஏற்பட்ட பிரச்சனையோ அல்லது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் ஏற்பட்டவையோ இல்லை என்பது மக்களுக்கு தெரியும். சஜித்தோ நாமலோ இதனை அரசியலாக்க பார்க்கின்றார்கள். இருந்தாலும் மக்கள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இருந்தாலும் அவர்கள் இந்த பிரச்சனையை அரசாங்கத்தின் மீது சுமத்த பார்க்கின்றார்கள். இவர்கள் அரசாங்கத்தை குறை கூறிக்கொண்டு மாத்திரமே இருக்க முடியும். எரிபொருளுக்கு பின்னர் தற்போது உரப்பிரச்சனைக்கு தாவிவிட்டனர். தட்டுப்பாடு எரிபொருள் இல்லாத போது வரிசை ஏற்பட்டது. தற்போது உரம் இல்லை என்கின்றார்கள். இருப்பினும் அவர்களுக்கு உறுதி வழங்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் விவசாயத்துறையில் உர தட்டுப்பாட்டை ஏற்படுத்தாது போதுமான அளவு உரத்தை வழங்குவோம். நான் பெயர்களை குறிப்பிடப் போவதில்லை. சில வேளைகளில் அடுத்த வாரத்திற்குள் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அமைச்சரவை புதிதாக தீர்மானம் ஒன்றை எடுக்கும் என்னவென்று நான் கூறப்போவதில்லை. අලුත් දෙයක් කරන්න ඇමති මණ්ඩලය තීරණය කරයි. මම නම් කරන්නේ මොනවද කියලා.